ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆகாஷ் கிச்சன். இன்றைக்கி ஆகாஷ் கிச்சனில் சூப்பராக டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோம். நம்ம இன்றைக்கி வந்து கோதுமை வச்சு மினி ஆலு பரோட்டா செய்ய போகிறோம். குழந்தைங்களுக்கு இது இன்ஸ்டண்ட்டாக பிரேக்ஃபாஸ்ட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு செஞ்சு தரலாம். இப்போ வாங்க எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து கோதுமை ஒரு கப் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 2 ஸ்பூன் ஆயில். இது எதுக்காக நல்லா சாஃப்டாக வர்றதுக்காக சப்பாத்தி ஆயில் ஊற்றி செய்யும்போது நல்லா சாஃப்டாக வரும் சப்பாத்தி. இப்போ வந்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள், ரொம்ப ஊற்றிட வேணாம். பத்தலைன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம் சப்பாத்தி மாவு பதத்துக்கு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்பாத்தி மாவு பார்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இதை 1/2 hour ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த கேப்பில் வந்து 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உளித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா நம்ம கையிலே மிக்ஸ் பண்ணிக்கலாம், நல்லா பிசைஞ்சிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து கரண்டியில் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா உருளைக்கிழங்கு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இது கூட வந்து நான் ஒரு பெரிய வெங்காயம் குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, கூடவே கொஞ்சம் மல்லித்தலை ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மல்லித்தலை ஆட் பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் வந்து வரமிளகாய்த்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள்தூள், உப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம் 1/4 டேபிள் ஸ்பூன். நம்ம இது எல்லாத்தையும் நல்லா மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இது வந்து இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நைட் டின்னர் கூட செஞ்சு தரலாம். நம்ம வந்து சப்பாத்தி மாவு எடுத்து இப்போ சப்பாத்தியை தேய்ச்சிடலாம். கொஞ்சம் கோதுமை மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சப்பாத்தியை தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ இது கூட நம்ம வந்து ஸ்டஃபிங் வச்சிடலாம். நம்ம செஞ்சு வச்ச மசாலா கலவையை இதில் ஸ்டஃபிங்காக வச்சுருங்க. எல்லா பக்கம் நல்லா பரப்பி விட்டுருங்க. நம்ம வந்து இதை ரோல் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மேல் பகுதியை எடுத்துகிட்டு அப்படியே நல்லா டைட்டாகவே வச்சு ரோல் பண்ணுங்கள். நம்ம இதை வந்து கட் பண்ண போகிறோம், அதனால் கொஞ்சம் நல்லா டைட்டாக வச்சு ரோல் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணிவிட்டு இப்போ 2 சைட்லேயும் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். கார்னர் சைடு 2 கார்னரும் நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை வந்து இப்போ ஒரு கத்தி வச்சு நம்ம கட் பண்ணிடலாம். சின்ன சின்னதாகவே கட் பண்ணிக்கலாம். பாருங்க, நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம வந்து நல்லா 2 சைடும் கையில் வச்சு நம்ம நல்லா தட்டி எடுத்துக்கலாம். நம்ம வந்து நார்த் இந்தியன் ஸ்டைலில் வந்து மினி ஆலு பரோட்டா செய்கிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நல்லா தட்டி எடுத்து வச்சு பார்க்கும்போதே பாருங்கள் நல்லா அழகாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இப்போ ஆயிலில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை ஹீட் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஆயில் விட்டுக்குங்க. நம்ம வந்து ஒவ்வொரு பீஸாக வந்து ஆயிலில் வச்சிடலாம். கொஞ்சம் 2 ஸ்பூன் ஆயில் எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம், நம்ம நல்லா ரோஸ்ட் ஆகிறதுக்காக. இது நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி தான் எடுக்கிறோம். நம்ம இது வந்து தோசை கல்லையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இங்கே இந்த கடாயில் வச்சுருக்கேன். நீங்கள் தோசை கல்லை கூட வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சைடு வந்துச்சு, நம்ம 2வது சைடு வந்து பரட்டி விட்டுறலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா 2 சைடும்
இந்த மாதிரி பிரட்டி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆகணும் எடுத்துடலாம். நம்ம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நல்லா அழகாக மினி ஆலு பரோட்டா ரெடி ஆகிடுச்சு. அந்த ஸ்டேஜில் எடுத்துருங்க. பாருங்கள், சூப்பராக மினி ஆலு பரோட்டா ரெடி ஆகிருக்கு. நீங்களும் இந்த ரெசிபி வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து புது ரெசிபியோடு சந்திக்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.